வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வித்யாஸ் குக்கிங் சேனல். நான் வித்யாலக்ஷ்மி. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அருமையான டொமேட்டோ ரைஸ் ரெசிபி செஞ்சு காமிக்கிறேன். பிரேக்ஃபாஸ்ட் சீரீஸ்க்கு டொமேட்டோ ரைஸு இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு பெங்களூரில். இது ஒரு அருமையான டிஃபன் பாக்ஸ் ஐட்டம். நிறைய பேருக்கு இந்த டொமேட்டோ ரைஸ் எப்படி தயார் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் எங்கள் அம்மா அது ரெசிபி இன்றைக்கி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம முதல்ல முன்கூட்டி நம்ம சாதம் வடித்து எடுத்து ரெடியாக வச்சுக்கணும். வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். வெங்காயம் விட கொஞ்சம் தக்காளி அதிகமாக இருக்கணும். கொத்தமல்லி, புதினா எல்லாம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். பச்சை மிளகா சென்டரில் கீர் போட்டு வச்சுருக்கோம். எலுமிச்சம்பழம் சாறு தேவைப்படும். பிரிஞ்சி இலை, கிராம்பு, பட்டை, ஏலக்காய் தேவைப்படும். மஞ்சள் பொடி தேவைப்படும். பட்டாணி சீசன் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அது விட்டுடலாம். இஞ்சி பூண்டு விழுது. இங்கே பெங்களூரில் பார்த்திங்கன்னா பட்டாணிக்கு பதில் மொச்சக்காய் சேர்க்குறாங்க இந்த தக்காளி சாதத்தில். அண்டு சீசன் இருக்கிறப்போ பட்டாணி அண்டு சில பீன்ஸ் வகைங்க, இங்கே பட்டர் பீன்ஸ் எல்லாம் வரும். ஸோ அதெல்லாம் கூட ஒரு வாட்டிக்கு சேர்த்துக்குவாங்க. அது பெங்களூர் ஸ்டைல் ஆஃப் டொமேட்டோ ரைஸ். ஸோ சீசனல் பீன்ஸ் சேர்க்குறது இங்கே ரொம்ப ஃபேமஸ். கடாயை ஹீட் பண்ணியிருக்கேன். தக்காளி மசாலா தயார் பண்ணிக்கலாம். எண்ணெய், நெய் சேர்த்துருக்கேன். பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மசாலா பொருட்கள் பொரியறதுக்கு விட்டுருக்கேன். இந்த ரெசிபியில் யூஸ் பண்ணியிருக்க பொருட்களோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பிலோ திஸ் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா ஐ கார்டு அபவ் திஸ் வீடியோ நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய பிளாகுக்கு டேரெக்ட் ஆகும். பிளாகில் டீட்டெயில் ரெசிபி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அரிஞ்சு வச்சுருக்க தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் பொடி, உப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். பாதி அளவுக்கு கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். வதக்குறப்போ எல்லா பொருட்களும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணணும். அது எண்ணெய் விட்டு வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இதில் நான் பட்டாணி சேர்த்துருக்கேன். நான் ஃப்ரை பண்ணுறப்போவே நான் கொத்தமல்லி சேர்த்துக்குவேன். நான் சேர்க்காத தொட்டு இப்போ நான் பட்டாணியோடு சேர்த்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். இப்போ பட்டாணி சேர்த்துருக்கேன். மீதி இருக்க கொத்தமல்லி, புதினா சேர்த்துருக்கேன். சேர்த்து அரை கிளாஸ் தண்ணி விட்டு பட்டாணியை நல்லா வேக வச்சிட்டேன். எண்ணெய் விட்டு வந்திருக்கு. ஸோ நான் இப்போ மசாலாவில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணி உப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கினேன். எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கினேன். சேர்த்து இன்னொரு முறை நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க மசாலாவை. இந்த மசாலா ரெடி ஆகிருக்கு. இப்போ இதில் நம்ம வடித்து வச்சுருக்க சாதம் சேர்க்கணும். நீங்கள் இன்னும் எக்ஸஸாக நீங்கள் கொத்தமல்லி, புதினா சேர்க்குறதா இருந்தால் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து இன்னொரு முறை மசாலாவை நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஃபார் ரெகுலர் அப்டேட்ஸ் என் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அண்ட் ட்விட்டரில் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஆல் த லிங்க்ஸ் டு மை பிளாக், சோஷியல் மீடியா அண்ட் த சேம் ரெசிபீஸ் ஆர் ஆல்சோ போஸ்டட் இன் யூடியூப் இங்கிலீஷ் சேனலோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பிலோ திஸ் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஐ கார்டு அபவ் திஸ் வீடியோ நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய பிளாகுக்கு டேரெக்ட் ஆகும். பிளாகில் நிறைய ரெசிபீஸ் அண்ட் டீட்டெயில் ரெசிபி அங்கே நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ பிளாகை விசிட் பண்ணலாம் நீங்கள். இப்போ நான் சாதம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. எப்போவுமே சாதம் முன்கூட்டியே வடிச்சிடுங்க. வடிச்சிங்கனாக்கா அந்த சாதம் கொஞ்சம் நல்லா ஆறி இருந்தால் உதிரியாக இருக்கும். நம்ம மசாலாவில் போட்டு மிக்ஸ் பண்ணுறப்போ சாதம் நல்லா உதிரியாக இருக்கும். நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப சூடாக வடித்த சாதம் நீங்கள் சேர்த்து இந்த மசாலாவில் மிக்ஸ் பண்ண போனீங்கன்னா அது மொத்தாகும். ஸோ முன்கூட்டியே சாதம் வடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த மசாலாவில் ரைஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பர்ஃபெக்டாக வந்திருக்கு டொமேட்டோ ரைஸு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட காமெண்ட்ஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணுங்கள். பெங்களூர் ஸ்டைல் டொமேட்டோ ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அதிகமாக அந்த கொத்தமல்லி, புதினாலாம் நாங்கள் சேர்க்குவோம். லைம் நல்லா சேர்க்குவோம். ரொம்பவே அருமையாக இருக்கும். அண்ட் இதில் ஸ்பெஷாலிட்டி என்னென்னா அந்த பெங்களூர் டொமேட்டோ இதில் இருக்க தொட்டு ரொம்பவே அருமையாக நல்லா வந்திருக்கும்.
ஸோ இந்த டொமேட்டோ ரைஸ் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட காமெண்ட்ஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரெசிபி நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த புதிய ரெசிபியோடு உங்களை நான் மறுபடியும் சந்திக்கும் வரை திஸ் இஸ் வித்யா லக்ஷ்மி. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். பை.